Pogoland TV. குழந்தைகளா, நம்ம இப்ப பறவைகளின் பெயர்களை பார்க்கலாமா? கிளி, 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 புறா, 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 சிட்டுக்குருவி, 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 கழுகு, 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 ஆந்தை, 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 மயில், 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 வாத்து, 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 காகம், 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 பென்குயின், penguin, penguin, நெருப்புக்கோழி, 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 ராஜாளி, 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 கிவி, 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 கொக்கு, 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 வெள்ளை புறா, வெள்ளை புறா, வெள்ளை புறா, ஓசினி சிட்டு, ஓசனை சிட்டு, ஓசனை சிட்டு, மரங்கொத்தி, மரக்குத்தி, மரக்குத்தி, கோழி, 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 வான்கோழி, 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 சேவல், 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 காடை, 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 அன்னப்பறவை, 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 குயில், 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 தேன்சிட்டு, தேன்சிட்டு, தேன்சிட்டு,
பஞ்சவண்ண கிளி. பஞ்சவண்ண கிளி. பஞ்சவண்ண கிளி. மீன் கொத்தி. மீன் கொத்தி. மீன் கொத்தி. Hi all, thanks for watching. Do like, share and subscribe. Bye cuties. See you in next video. Tata. Bye bye.